வெள்ளப்பெருக்கு காரணமாக தேனி மேகமலை அருவியில் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக கோம்பைத்தொழு கிராமத்தில் உள்ள மேகமலை அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நீர்வரத்து சீராகும் வரை தடை தொடரும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே காட்டு யானைக்கு தொல்லை கொடுத்த கேரள மாநில இளைஞரை வனத்துறையினர் கைது செய்தனர். கேரளாவில் இருந்து வால்பாறை பகுதிக்கு சுற்றுலா சென்ற சபீர் என்ற இளைஞர் சாலக்குடி அருகே உள்ள அம்பலப்பாறை சோதனைச் சாவடி அருகே காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் சென்ற காட்டு யானையை கண்டதும் காரை நிறுத்தி ஒலி எழுப்பியதால் கோபமடைந்த யானை காரை தாக்க முயன்றது. உடனடியாக சபீர் உள்ளிட்ட சுற்றுலா பயணிகள் காரை எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் யானையை தொந்தரவு செய்த சபீரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் ஏற்பட்ட உடைப்பை சரி செய்யாததால் தண்ணீர் வீணடிக்கப்படும் அவலம் நீடித்து வருகிறது. 32வது வார்டு பகுதியில் திமுக துணை சேர்மன் கல்பனா வீட்டின் அருகே அமைந்துள்ள குழாய் உடைப்பை சீரமைக்க முன்வராமல் நகராட்சி அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு முன்பு இதுபோன்ற குழாய் உடைப்புகளை விரைந்து சீரமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்றிரவு விடிய விடிய கனமழை பெய்ததால் சிற்றாறு 1 அணை பகுதியில் 104 மில்லிமீட்டர் பதிவாகியது. இதனால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகள் 2ஆம் பருவ நெல் பருவ சாகுபடி பணிகளை தொடங்கியுள்ளனர். ஜூன் மாதம் தொடங்க வேண்டிய தென்மேற்கு பருவமழை உரிய நேரத்தில் பெய்யாமல் காலம் தாழ்த்தி தொடங்கியது. ஆனாலும் இடைவிடாத மழை பெய்ததால் முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டங்கள் கணிசமாக உயர்ந்தன. நேற்றிரவு விடிய விடிய பெய்த கனமழையால் சிற்றாறு 1 அணை பகுதியில் 104 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திற்பரப்பில் 90 மில்லிமீட்டர் மழையும், தக்கலையில் 58 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கிறது.